வாழ்வோம் ஆரோக்கியமாக. தும்மல் என்பது ஒரு நோய் கிடையாதுங்க. காத்தில் இருக்கிற தூசுக்கள் மூக்கு வழியா நுரையீரல்ல போய் தங்கும் பொழுது நுரையீரலுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக நுரையீரல் தும்மல் என்ற ஒரு வைத்தியத்தை உருவாக்கி அந்த தூசுக்களை வெளியே வீசுது. இதுக்கு பேர் தான் தும்மல். இதை பார்த்து ஏன் பயப்படணும்? அதை ஏன் நோயின்னு சொல்லணும்? அதனால இனிமேல் இந்த தும்மல் வந்தா இந்த தைலமெல்லாம் தடவாதீங்க. என்னாகும் தைலம் தடவனா? இந்த தைலம் உள்ளே போய் தூசுக்களை உள்ளே வச்சுக்கும். அப்போ என்னாகும்? ஃப்யூச்சரில் ஆஸ்மா, வீசிங் போன்ற வியாதிகள்லாம் வருங்க. அதனால் இனிமேல் தும்மல் வந்தால் தும்முங்க. தும்மல் என்பது ஒரு வைத்தியம், நுரையீரலை சுத்தம் செய்யும் ஒரு வைத்தியம். அதனால் தும்மல் வந்தால் தும்முங்க, நுரையீரலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். தமிழ் மருத்துவத்தை உங்கள் மொபைலில் பெற விரும்பினால் 7358394959 என்ற எண்ணை அழைக்கவும்.